ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நல்லதொரு வினை. இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான உளுந்து சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே 2 டம்ளர் சாப்பாட்டு அரிசியும் 1 டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கூடவே தாராளமாக சீரகம், ஒரு 7-8 பூண்டு பற்கள், 4 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த உளுந்து சாதத்துக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா தான் ரொம்ப நல்லது. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடானதுமே இந்த உளுந்து அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். உளுந்தை ஏன் வறுத்து சேர்க்குறோன்னா அப்போ தான் இந்த வலுவழுப்பு தன்மை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து வறுக்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின உளுந்த அரிசியோடு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். சாதம் தாளித்து விடுற நேரம் இந்த அரிசியும் உளுந்தும் ஊறினா போதுமானது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் சூடானதுமே அதில் இந்த நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் இந்த சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிய விடலாம். சீரகம் பொரிஞ்சதும் பூண்டு பற்களை சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விடலாம். நான் இங்கே 2 டம்ளர் அரிசியும் 1 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். 1:2 ரேஷியோவில் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு கொதி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். இப்போது குக்கர் வெயிட் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் ஹை ஃப்ளேமில் விட்டு எடுக்கலாம். நீங்கள் உங்கள் அரிசியை பொறுத்து விசில் கூடவோ குறையவோ விட்டுக்கோங்க. ஸ்டீம்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக உளுந்து சாதம் ரெடியாக இருக்குன்னு. இந்த உளுந்து சாதத்தை குறைஞ்சது வீக்லி ஒன்ஸாவது நம்ம சாப்பாட்டோடு சேர்த்து எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட எலும்புகள்லாம் நல்லா வலுப்பெறும். வயது வந்த பெண்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் அடிக்கடி இந்த உளுந்து சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டா இடுப்பு எலும்புகள் நல்லா வலுப்பெறும். இப்போ இதை மெதுவாக கிளறி விடலாம். நம்ம இந்த ஜீரகம்லாம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால அப்படியே அந்த சீரகத்தோட வாசனை சூப்பராக இருக்குது.
சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அடி பிடிக்காமல் நல்லா அருமையாக வந்திருக்கு. இது போல் உளுந்து சாதம் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. இந்த உளுந்து சோறுக்கு கருவாட்டு குழம்போடு சாப்பிட்டா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.